முதல் கவிதை. உனக்கும் எனக்கும் இடையில் அவன் அவளோடு அவையும் இருந்தன. நாம் இரகசியமாக புன்னகைத்துக் கொண்டோம். உனக்கும் எனக்கும் இடையில் அவன் இருந்தான். நாம் இரகசியமாக புன்னகைத்துக் கொண்டோம். உனக்கும் எனக்கும் இடையில் அவை இருந்தன. நாம் இரகசியமாக புன்னகைத்துக் கொண்டோம். உனக்கும் எனக்கும் இடையில் எதுவும் எவரும் இல்லை. நாம் இரகசியமாக புன்னகைத்துக் கொண்டோம். இரண்டாவது கவிதை. நாம் எப்போதும் வெம்மையின் வாழ்விடங்களில் இருந்து குளிர் பிரதேசத்திற்கு ஓடுகிறோம். அங்கே கணப்பின் முன் கைகளை கட்டி கொண்டு இருக்கிறோம். சமவெளி சலிப்பாகி மரங்கள் செறிந்த காடுகளுக்குள் ஒளிந்து கொள்கிறோம். அங்கே வெற்றிடத்தில் புழங்குகிறோம். இரைச்சலை விட்டு வெளியேறி அமைதி வெளியில் நுழைகிறோம். அங்கே உற்சாக பாடலை ஒலிக்க விடுகிறோம். வேண்டாம் வேண்டாம் என்று உறவுகளை ஒதுக்கிவிட்டு ஏன் உள்ளுக்குள்ளே அதற்காக மறுகுகிறோம்? நாம் எப்போதும் கவனக்கோரலையும் விடுபடலின் சுதந்திரத்தையும் ஒரே மாதிரி விரும்புகிறோம். அடுத்த ஒரு கவிதை. நாவல் பழமென பழுத்திருந்தது இரவு, முழுக்க இருளை விழுங்கியிருந்த இருநாள் பிறை, அலை தணிந்த நடுக்கடல், நங்கூரமிறக்கிய நம் சிறு நாவாய், நமக்கு அசையும் பால் வாச தூளி, திசை கடந்து வீசும் காற்று, மேலெங்கும் விழியுறுத்தா ஒளித்துளைகள், மலர்த்திய விழிகளை நோக்கி விழிகள் இரண்டு கவிழ்ந்த போது வலைக்குள் எளிதாய் வந்தன உயிரிகள். வலைக்குள் புரண்ட அலைகள் வேகமடைந்தன, சீற்றமாகி நங்கூரம் துணித்து நாற்புறமும் நீர்த்திரைகள். களம் துளை கொண்டு மெல்ல அலையில் அமிழ்கிறது. நீருக்கு துடித்த மீன்கள் உப்பு நீர் குடித்து நீந்த துவங்கின. நீரூறி புலன்கள் எல்லாம் புன்னகைத்த போது சுடர்ந்த நம்பிழிகள் அன்றிரவு 4 நிலவுகள். இறுதியாக ஒரு சின்ன கவிதை. உண்மைக்கும் பொய்மைக்கும் இடைவெளி குறையும் போது, ஆம் என்பதற்கும் இல்லை என்பதற்கும் ஒரே தலையசைப்பாகும் போது, வெற்றியும் தோல்வியும் ஒரே மட்டத்தில் கிடத்தப்படும் போது, இருப்புக்கும் இன்மைக்கும் ஒரே மனநிலை வாய்க்கும் போது, கருப்பும் வெள்ளையும் ஒரே மாதிரி ஒளிரும் போது, வாழ்வும் மரணமும் ஒரே அழகில் மிளிர்கின்றன. நன்றி, வணக்கம்.